Hare Krishna. Warm welcome for today's Bhagavatam reading session. நம்ம இன்னைக்கு இந்த ரெண்டாவது அத்தியாயம் நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியார்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत् नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं पञ्चरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. ரெண்டாவது அத்தியாயம் 41வது ஸ்லோகம் இன்னைக்கு பார்க்கணும்.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நீங்க புக் எடுத்துட்டீங்களா பிரபு? பாகவதம் புக் எடுத்துட்டீங்களா? நம்ம நேற்று என்ன பார்க்கோன்றதை ஃபாஸ்டா ஒரு முறை ரீகேப் பண்ணிக்கலாம் நம்ம. சரிங்களா? ஸோ நேற்று வந்து இரண்யகசிப்பு வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாரு, அவங்க அம்மாக்கும் அவங்க மைத்துனிக்கு வந்து நம்ம இந்த உடல் அல்ல ஆத்மான்ற கான்செப்டை சொல்லிட்டு இருந்தாரு இல்லையா? ஸோ ஹரே கிருஷ்ணா, இந்த ஆத்மா வந்து நித்தியமானதுன்றதான் சொன்னார். ஓகே. ஸோ 24வது ஸ்லோகத்துல வந்து 3 விஷயத்த சொல்றாரு. நாம வந்து இந்த உடலை வந்து நாம நினைச்சுக்கிறோம். அப்புறம் வந்து அப்புறம் வந்து நம்ம பிறந்த இடத்தை வழிபடுறோம். 3வது புனித தலத்துக்கு போறோம். பட் அங்க போயிட்டு சும்மா குளிச்சுட்டு வரோம். அதனுடைய மகிமையை வந்து ஆன்மீக குருவை மீட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு வரணும். அதுதான் கரெக்ட். அப்படி நம்ம வெறுமனே இப்படி பண்ணனா நமக்கும் அந்த கழுதைக்கும் வந்து வித்தியாசம் இல்லைன்ற மாதிரி சொன்னார் இல்லைங்களா? அதுக்கு அடுத்தது அடுத்த ஸ்லோகத்துல வந்து ஆஹ் என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எப்படி உடம்புன்னு போன ஸ்லோகத்துல நினைச்சுக்கிட்டோமோ அதை வந்து பாத்தீங்கன்னா மனசு நினைக்கிறது வந்து மனோதர்மம். நம்ம பாத்தீங்கன்னா மனோதர்ம படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். பட் ஆத்மான்றது வந்து புரிஞ்சுக்கிறோம். நம்ம இன்னும் ஆத்மா வந்து நித்தியமானது, அது அழிவில்லாது, அவிகாலக புமான். ஆத்மா வந்து என்னைக்கும் இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்க மாட்டோம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, நம்ம இந்த உடலால நம்ம அட்டாச்மெண்ட் வச்சுட்டு இருக்கிறதுனால அந்த சம்சார சாகரத்துக்குள்ள பிறப்பு இறப்பு சக்கரத்துக்குள்ள இருக்கிறோம்னு சொன்னாரு. அப்புறம் வந்து இங்க ஒரு உதாரணம் பழைய புராணத்துல இருந்து எடுத்து சொன்னார். புராணம்னா என்ன? ஆஹ் நிஜமான வரலாற்றை வந்து தொகுப்பு தான் வந்து புராணம் இல்லைங்களா? ஸோ மகாபுராணன்றது 2 இருக்கு. மகாபுராணம் வந்து இதிகாசங்கள் வந்து மகாபாரதம் அண்ட் ராமாயணம். இங்க வந்து மகாபுராணம்னு சொல்றது வந்து ஸ்ரீமத் பாகவதம். ஓகேங்களா? இது எல்லாரும் ஏத்துக்கிறாங்க. நாத்திகவாதிகள் வந்து ஏத்துக்கிறது இல்ல. அப்புறம் ஒரு அரசருடைய கதையை சொல்லிட்டு இருக்காரு. யம தர்மராஜாவே வந்து இந்த பெண்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த உடலை வந்து ஈமக்கடன் பண்றதுக்கு விடமாட்டேன்றாங்க. அவங்க வந்து கூக்குரல் வந்து பாத்தீங்கன்னா யமலோகத்துக்கு கேக்குது. யமனே வந்து சின்ன பையனா வராரு. வந்து அந்த உசி உசீனரா அந்த நாட்டை வந்து ஆண்டுட்டு வந்த சுயக்னா அரசன் இறந்து போயிட்டாரதுக்கு வந்து ஞானத்தை சொல்றார். ஏன் இந்த சின்ன பையன் வடிவத்துல வந்தாருன்னா, சின்ன பையன் வந்து எந்த ரூபத்துல எடுத்துட்டாலும் எங்க வேணாலும் போகலான்றதுக்கோசம் அது வந்து சொல்றாரு. என்ன நீங்க இவ்வளோ பெரியவங்களா இருக்கீங்க, உங்க வாழ்க்கையில எத்தனையோ மரணத்தை எல்லாம் பார்த்திருப்பீங்க, நான் சின்ன பையன், எனக்கு தெரியுது உங்களுக்கு தெரியலையான்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார் இல்லையா? ஸோ அப்போ வந்து சில உதாரணம் பார்த்தோம். சில பெண்கள் வந்து ராணிமார்கள்லாம் வந்து கணவன் இறந்துட்டு அவங்களோட இறந்துடுறாங்கன்ற பார்த்தோம். சகா மரணம். அதுக்கு உதாரணம் குந்தி, பாண்டு, மாதிரி. மாதிரி வந்து உடன் இறந்துடுறாங்க இல்லையா? அதை பார்த்தோம். அதுக்கு அடுத்தது வந்து அந்த பசு வந்து கண்ணுக்குட்டி இறந்துடுச்சுன்னா அந்த பால் கறக்கிறவன் கண்ணுக்குட்டி மாதிரி பொம்மை செஞ்சு அது முன்னாடி வச்சு பால் கறப்பான் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அப்படி பண்றீங்க. யோகிகள் கூட பற்று இல்லைன்னு சொல்லுவாங்க. பட் பாத்தீங்கன்னா இறந்தவங்க மேல அவ்வளவு அளவுக்கு பற்றுதலோட இருக்கிறாங்க. ஈவன் விஞ்ஞானிகள் கூட வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீஸ் பாக்ஸ்ல வச்சுட்டு இதுக்கு உயிர் கொடுக்குறோம் முன்னாடிக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மாதிரி எல்லாம் இருக்கு நீங்க பண்றதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது 2 விதமான பிலாசபர்ஸை பார்த்தோம். ஒருத்தவங்க என்ன பண்றாங்க, ஆத்மா ஒண்ணு இருக்குதுன்றத நம்புறவங்க. இன்னொன்னு ஆத்மா ஒண்ணு இருக்குதுன்னு நம்பாதவங்க. ஓகேங்களா? அவங்க வந்து நாத்திகர்கள்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ ஸோ இப்போ வந்து கடவுள் வந்து இங்க ஒரு பாயிண்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் சொன்னார் இல்லையா? அதாவது ஒரு கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குழந்தைய வந்து தாயோடைய வயிற்றுல இருக்கும்போது காப்பாற்றணும்னு நினைக்கிறாருன்னா கண்டிப்பாக அது காப்பாற்றுவார். அதே வந்து இப்போ அந்த பாயிண்ட் சொல்லும்போது இவங்க குயின் ராணிகள் கேட்கலாம், ஏன் இப்போ காப்பாற்றலன்னு கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கு பதில் வந்து அவரோட இஷ்டம். இந்த சிருஷ்டியே வந்து அவர் ஒரு விளையாட்டாக தான் வந்து இதை சிருஷ்டி பண்ணுறாருன்றதை நம்ம பார்த்தோம். இதுதான் நேற்று பார்த்தது. இன்னைக்கு இந்த ஸ்லோகம் நீங்க படிங்க பிரபு. 41 பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தமிழ்ல இல்லைங்களா மாதாஜி இது? ஒரு நிமிஷம் டிரான்ஸ்லேட் பண்ணிடுறேன். சாரி பிரபு. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு.
ஓகே. பிரபு இப்போ தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. தெரியுது மாதாஜி. பூதானி ம். பூதானி தைஸ்தர் நிச்ச யோனி கர்மபிர் பவந்தி காலேன பவந்தி சர்வஷா நா தத்ர ஆத்மா பிரக பிரகதவ். அதுக்கு மேல போல மாதாஜி கொஞ்சம் வந்துச்சு. பிரகதவ் அபிசூதாஸ்தஸ்ய குணைர் அந்நிய அந்நியதமோ பக்தியதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு கட்டுண்ட ஆத்மா வந்து அதனுடைய செயலுக்கு ஏத்த மாதிரிதான் உடலை வந்து அடையுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ இந்த உடலுக்கும் இந்த சூட்சும உடம்புக்கும் ஸ்தூல உடம்புக்கும் ஒரு சம்பந்தம் இல்லை. பட் இருந்தாலும் அதை நினைக்குது இல்லையா? அதனால அந்த ஃபார்மை எடுக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த உடலை எடுக்கிறதுக்கு வந்து யார் காரணம்னு பாத்தீங்கன்னா, கடவுள் காரணம் அல்ல, கடவுள் பொறுப்பல்ல. அந்த பாயிண்ட் வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய மனசுதான் காரணம், கடவுள் பொறுப்பல்ல. இந்த பாயிண்ட் நம்ம மனசுல நல்லா தெளிவா பதிக்க வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ கடவுள் வந்து இதுக்கு பொறுப்பானவர் அல்ல. நம்ம வந்து பாத்தீங்கன்னா, நம்ம லா ஆஃப் கர்மான்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதுக்கு ஏத்தபடி நம்ம எந்தெந்த செயல்களை செய்யறோமோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம உடலை வந்து தயாரிக்கிறோம். ஓகேங்களா? பிறப்பு இறப்புன்றது வந்து பாத்தீங்கன்னா, நம்ம மனசுல இறக்கும் தருவாயத்துல வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாதான் பிறக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ அதுக்கு இங்க வந்து ஒரு உதாரணம் சொல்றாங்க. ஸ்வ கர்மனா தம் தம் அபியாச்சர சித்திம் வதந்தி மாணவக. கடவுள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து வழி நடத்துறார். அவர் வந்து அட்வைஸ் பண்றார். நமக்கு பகவத்கீதையில போதிய அளவுக்கு அட்வைஸ் கொடுத்துருக்கார். அதாவது, நீ என்னெல்லாம் பண்ண என்ன ஆவ, இந்த கட்டுப்பட்ட வாழ்க்கையிலிருந்து வாழாத, வா விடுதலை கொடுக்குறேன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? உன்னோட ஒரிஜினல் பொசிஷன் பாத்தீங்கன்னா என்னுடைய என்கிட்ட இருக்கக்கூடிய ஜீவாத்மா, நீ என்கிட்ட வான் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? அதுதான் வந்து மாம் ஏவையே பிரபத்தியந்தே மாயாம் ஏதாம் தரந்திதே. ஸோ கடவுள் வந்து ரொம்ப உயர்ந்தவர். அதனால அவர் நம்மள வந்து ரொம்ப அன்பா வந்து வாங்க என்கிட்ட வந்து சரணாகதி அடைங்க, நீங்க வந்து பிறப்பு இறப்பு சக்கரத்துல இருந்து நீங்க விடுபடலாம்னு சொல்லிட்டு சொல்றார். பட் நம்ம தான் வந்து இன்னும் இந்த பற்றுத்தலோட வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அவர் எல்லா பொறுப்பையும் ஏத்துக்கிறார். இன்சார்ஜ், இஸ் டேக்கிங் சார்ஜ் ஆஃப் எஸ். பட் நம்ம தான் அவர்கிட்ட வந்து சரண்டர் ஆக மாட்டேன்றோம். ஓகே. ஸோ இது பார்த்தீங்கன்னா, இந்த நாள்பட இந்த உடல் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்குது. பட் ஆத்மா, அது உள்ள இருக்கிற ஆத்மா வந்து பார்த்தீங்கன்னா எதனோடையும் கலப்பதே இல்லை. ஓகேங்களா? ஆஹ் சரணாகதி இல்லாமல் ஒருவர் தனது கர்மாப்படி செஞ்சா அவன் சில சமயத்துல மிருகமாவும் வரலாம், சில சமயத்துல தேவதை, எந்த உடலும் எடுக்கலாம். ஆனா அந்த ஆன்மாவோட அந்த உடல் வந்து கலக்கிறதே இல்லை. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த ஆன்மாவும் இந்த சூக்ஷ்ம உடம்பும் ஸ்தூல உடம்பும் வேற வேறையா தான் இருக்கு. ஓகே. ஆத்மா உள்ள இருந்தா கூட அது வந்து மிக்ஸ் ஆகுறது இல்ல. இந்த பாயிண்ட் எப்படி இன்னும் ஒரு கோரிலேட் பண்ணிக்கணும்னா, எப்படி கடவுள் வந்து இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் படைச்சாரு, பட் அவர் வந்து பாத்தீங்கன்னா நித்தியமானவர். அவர் வந்து பௌதீக தன்மை அவருக்கு இருக்கிறதே இல்லை, இல்ல ஆன்மீகமானவர். அது மாதிரி இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும்னா, தாமரை இலைப்பையில இருக்கிற நீர் மாதிரி இந்த ஆத்மா இந்த உடலுக்குள்ளே இருந்தா கூட அதுக்குள்ள ஒட்டுறதில்ல, அதுக்குரிய சேஞ்சஸ் ஆகிறதே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ சரிப்பா, நான் இப்படி பற்றுதலோட இருக்கிறேன், எனக்கு மனமாற்றம் வேணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு ஒரு கேள்வி இங்க போட்டுக்கிட்ட அதுக்கு வந்து சொல்றாரு பாருங்க, ஆன்மீக கல்வியை நம்ம எடுத்துக்கணும். ஆன்மீக கல்வியை தான் நம்மளுடைய மனசை வந்து மாற்றும், நம்மளுடைய கான்சியஸ்னஸை வந்து இந்த மெட்டீரியல் கான்சியஸ்னஸ் இருந்து ஸ்பிரிச்சுவல் கான்சியஸ்னஸ்க்கு போகும்னு சொல்லிட்டு சொல்றாரு. எப்படி வந்து இதுக்கு நம்ம கோரிலேட் பண்ணிக்கலாம். அர்ஜுனன் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாரு, சத்திரிய தர்மம் ஃபாலோ பண்ணாம குல தர்மத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார் இல்லையா? அப்புறம் கிருஷ்ணர் வந்து அட்வைஸ் பண்ண பிறகு அவருடைய செயல் அதுதான் இருந்துச்சு. பட் அவருடைய மனசு வந்து கான்சியஸ்னஸ் வந்து மாறுச்சு. அதே செயலை செஞ்சார், சத்திரிய தர்மத்தை பின்பற்றினார், கிருஷ்ண உணர்வோட செஞ்சாரு. அது மாதிரி இங்க வந்து பிரபுபாதம் நமக்கு என்ன இன்சிஸ்ட் பண்றாருன்னா, நம்ம வந்து மெட்டீரியல் அட்டாச்மெண்ட் இருக்கிறதுனால நம்ம இந்த துன்பங்களுக்குள்ள உள்ளாகிறோம். அது இல்லாம இருந்தா நம்ம ஃப்ரீ ஆகும். எப்படி? அதுக்கு ஆன்மீக கல்வியை நம்ம துணை எடுத்துக்கணும், அதுதான் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு சொல்றாங்க. தேங்க்யூ பிரபு. மாதாஜி, நீங்க இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க பிரபு.
இட்சரீர் புருஷஸ்ய மோகஜம் யதா பதவ பௌதம் இதே அகம் யதௌ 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 தகை பார்த்திவ தைச தைசைர் ஐன காலேன ஜாதோ விக்ரதோ விநியஸ்ததி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து ரொம்ப அழகான உதாரணம் சொல்லி கொடுக்குறாரு நமக்கு பிரபுபாதா. பிரபுபாதா பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுக்காரன் இருக்கான் இல்லையா. இப்ப நம்மளுக்கு எல்லாம் ஒரு வீடு இருக்குல்ல, நம்ம தான் அதுக்கு ஓனர். பட் நம்ம என்ன நினைச்சிருக்கோம், அந்த வீடு தான் நம்மளதுன்னு நம்ம தான் அந்த வீடுன்னு நினைச்சுக்கிறோம். அது உண்மையா? அந்த இல்ல வீடு வேற, நாம கரெக்ட், நம்ம வேற இல்லையா. சோ அந்த அறியாமையில நம்ம இருந்துட்டு இருக்கோம். சோ இந்த உடல் இது எதுக்கு சொல்றாருன்னா, இந்த ராணிகள், அந்த சூயக்னா ராணிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த இறந்த அரசனுடைய உடலை புடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா. அது மாதிரி நான் இங்க நம்ம வந்து இந்த உடல் அல்ல, அந்த கான்செப்ட் தெரிஞ்சுக்கிறதுக்கோசம் இங்க பிரபுபாதா வந்து இந்த உதாரணம் கொடுக்குறார். ஸோ இந்த உடம்ப வந்து கட்டியா பிடிச்சிட்டு இருக்காங்க. பட் ஆத்மா வந்து நித்தியமானது அப்படின்றது அவங்களுக்கு புரியல. ஓகே. இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய பொருட்களால ஆனது. அது என்னென்ன கலவைன்னு பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. தெரியுது ஓகே. ஸோ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இங்க குட் ஆஃப்டர்நூன். இருக்கக்கூடிய உடல் உடல் பார்த்தீங்கன்னா நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, இந்த பஞ்சபூதங்களால் ஆனதுதான் இந்த சூக்ஷ்ம உடம்பு. ஓகேவா. இது காலப்போக்கில் வயசு ஆக ஆக மாற்றங்கள் ஆகுது. அது வந்து அழியும் படுது. எதுல இருந்து படைச்சாங்களோ அதுல போய் சேருது. இதுதான் இந்த கலவைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆன்மாக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. இந்த ஆத்ம ஞானம் தான் நமக்கு வேணும். அது இல்லாததுனால தான் இந்த ராணிகள் வந்து அழுதுட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து யம தர்மராஜர் இவங்களுக்கு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா. சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ரெண்டு உதாரணம் சொல்றாரு. ஒண்ணு வீடை சொன்னாரு. இன்னொருத்தங்க வந்து இப்போ ஒரு புதுசா ஒரு கார் வாங்கினாரு. அப்போ வந்து அந்த காரு வேற, அந்த வாங்கின ஓனர் வேறயா, ரெண்டுமே ஒண்ணா? ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம புதுசா ஒரு கார் வாங்குறோம். ஓகேங்களா. அந்த காரும் வேற, கார் ஓனரு வேறயா, இல்ல ரெண்டு பேரும் ஒண்ணா? ரெண்டும் ஒண்ணுதானே. காரோட சொந்தக்காரங்க தானே ஓனர். அது கடவுளோட இதுதான், படைப்பு தான் அது. கடவுள் தான் எல்லாத்துக்குமே ஓனர். மாதாஜி, கார் ஓனர் வந்து கார் ஆக முடியுமா, ஆக ஆக முடியாதா? மாதாஜி இப்ப நீங்களே கார் வாங்குனீங்க மாதாஜி, நீங்க அதுக்கு ஓனர் ஓகேவா, ஆமாவா? காசு கொடுத்து வாங்கணும். காசு நீங்க கொடுத்து அதே வாங்கணும். கார் ஆவீங்களா? கார் காரை ஆக நம்ம முடியாது. எப்படி ஆக முடியும் கார் மாதாஜி? கார் அதுதான் வந்து சொல்றேன். ஒரு திட உம் திடப்பொருள் மாதாஜி அது. சூப்பர். இப்ப பாயிண்ட் அதுதான் வந்து பிரபுபாதா இங்க சொல்றாரு. பிரபு நீங்க சொன்ன பாயிண்ட் கரெக்ட். சோ அது மாதிரிதான் காரு, வீடு ஒருத்தங்க நம்ம வாங்கணும். அதனோட உரிமையாளர் ஒருத்தர் இருக்காங்க. பட் அதுவா நம்ம ஆக மாட்டோம் இல்லையா. இல்லையா. ஆமா, ஏன்னா அது ஜட கூறுகளால் ஆனது. அதே மாதிரி இந்த அது உடம்பு உருவாக்குறது கூட வேற தானே. கரெக்ட். அதே மாதிரிதான் இந்த உடம்பு கூட பாத்தீங்கன்னா இந்த ஜட பொருளால் ஆனது. சோ நம்ம ஆத்மா வேற, இந்த உடம்பு வேற. இப்ப வந்து அந்த காரையே வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சு பிரிச்சு பார்ட்ஸ், டயரு, எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு வச்சுட்டு அது வந்து தனித்தனியா இருக்கும். அதை அசெம்பிள் பண்ண மறுபடியும் ஒரு காரா வரும் இல்லையா. ஆமா, இல்லையா. அது மாதிரிதான்ப்பா இந்த உடம்பு வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்கள் ஆனது. ஓகே. அதனாலதான் இந்த உடம்பு இருக்கு. உன்னோட ஆத்மா வேற, நீ இந்த உடம்பு வேறன்ற கான்செப்டை இங்க புரிய வைக்கிறார். ஓகேங்களா. அதுக்கு அடுத்த ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. படிக்கவா? படிங்க மாதாஜி. எதன லோ தாருஷு திண்ணையதே யதா நிலோ தேக கதா கிருதக்திதா யதா நபக் சர்வ கதான சஜ்ஜதே ததா புமான் சர்வ குணாஸ்ரயா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து 3 விஷயங்கள் சொல்றாரு. அதாவது நமக்கெல்லாம் தெரியும், விறகுல வந்து நெருப்பு இருக்கு இல்ல, அது ஒளிஞ்சிருக்கு, நமக்கு தெரியாது. பட் அதுக்கு கெரோசின், பெட்ரோல் வச்சு வத்துக்குச்சி வச்சு ஏத்துனா அது எரியும். அப்போ வந்து அதுக்குள்ள இருக்க நெருப்பு தெரியுது. இது ஒரு பாயிண்ட். அதே மாதிரி நம்ம வாயில வந்து நம்ம மூக்குல வந்து காற்று இருக்குது இல்லையா, காற்று துவாரங்கள காற்று இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயத்த சொல்றாரு இங்க. ஆஹ் ஆகாயம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு. ஓகே. வானம் எங்கும் பரவி இருக்குது. ஆனா எதை கூடயும் கலக்கிறது இல்ல
இந்த 3 விஷயங்கள் சொல்றாரு. அது மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த உயிர் வாழிக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா வந்து எதுலயும் இந்த உயிர் வாழி இருக்கு இல்லையா, இந்த சிறைச்சாலை என்ற பௌதிக உலகத்துக்குள்ள இருக்கு, அது கட்டுண்டு இருக்கு. பட் அதுல இருக்கக்கூடிய ஆத்மா வந்து அப்படி இல்லை அப்படின்னு சொல்றார். ஓகேவா? இந்த 3 பாயிண்ட் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே. ஸோ இங்க வந்து சொல்றாரு பாருங்க. இப்போ பிரபுபத பொருளில சொல்றார், இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா பின்ன பிரகிருதி அஷ்டதா. பின்ன பின்ன என்ன ஒரு துணுக்கு இல்லையா, கடவுள்கிட்ட வந்த ஒரு பிரிவு தான் வந்து பின்ன பிரகிருதி. பிரகிருத்தின்னா இயற்கை. அஷ்டதா, அஷ்டன்னா 8, 8 பொருட்களால் ஆனதான் வந்து இந்த உடல். என்ன பார்த்தீங்கன்னா கிராஸ் பாடி, அதாவது ஸ்தூல உடம்பு சொல்றேன்னா பஞ்சபூதங்களால் ஆனது. சூட்சும உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா 3 விஷயங்களால் ஆனது, மனம், புத்தி, அகங்காரம். இது எல்லாம் சேர்ந்தது தான்ப்பா இந்த உடல் அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு பின்னம். பட் இதுக்குள்ள வந்து யார் இருக்காங்க? ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்காங்க. ஓகேங்களா? எப்படி வந்து இந்த மூக்குல நாசிக்குள்ள காத்து இருக்கோ, காற்று வேற, அந்த நாசி வேற, அது மாதிரி ஆகாயம் எங்கேயும் பரவி இருக்கு, அது எதனால கலக்கிறது இல்லை. எப்படி நெருப்புக்குள்ள வந்து நெருப்பு வந்து மரத்துக்குள்ள இருக்குதோ அது மாதிரிதான் இந்த உடலுக்குள்ள என்ன இருக்குது, ஆத்மாவும் பரமாத்மாவும் இருக்கிறாரு. ஓகேங்களா? இந்த கான்செப்ட் புரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. அதனாலதான் சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றாருன்னு, அச்சிந்த பேத அபேத தத்துவம். அதாவது நம்மளும் கடவுளும் பார்த்தீங்கன்னா தன்மையில வந்து ஒண்ணா இருக்கணும், பட் அளவுல வந்து வித்தியாசம். அவர் வந்து பெரியவர், விபு ஆத்மா, நம்ம வந்து சின்னவர், அணு ஆத்மான்னு சொல்லிட்டு இங்க சொல்றாரு. ஓகேங்களா? அதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லா சூழ்நிலையிலும் நம்ம என்ன பண்ணணும்னு சொல்றாருன்னு பாருங்க. இங்க பிரபுபாதா எல்லா சூழ்நிலையிலும் பரமபுருஷ பகவானை வந்து சார்ந்து இருக்கணும். அவர் மேல சார்ந்துனா நம்மளுடைய நெருங்கிய உறவு அவர் மேல ஏற்படும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவர் தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் படுத்துபவர். ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தனித்தனியா வந்து நான் சுதந்திரமானவன் சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கோம். பட் அது இல்லை, நம்ம அவரை சார்ந்து வாழறதுக்கு கத்துக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரபு இந்த ஸ்லோகம் படிங்க. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு. सूयज्ञ नौ अय्यम सेदे मुदा मुदा मुदायाम अनुशोकता यश रोदयो नुवत्तेह सन सन दृश्येह कर्षि कर्षित करी करीसित। हरे कृष्ण माता। ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸோ இங்க வந்து யமராஜா சொல்றாரு, ஏன்பா புலம்புறீங்க, நீங்க எல்லாரும் முட்டாள்கள். அந்த ராணிகளை பார்த்துட்டு சொல்றாங்க, சுயக்னாவுடைய மனைவிகளை பார்த்து சொல்றாரு, நீங்க யாருக்கோசம் புலம்பிட்டு இருக்கீங்க? இந்த சுயக்னா முன்னாடி வந்து நீங்க பேசுனா அவர் வந்து பதில் கொடுப்பார் இல்லையா? இப்போ அவர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பேசுறீங்க, அவர் வந்து பதில் கொடுக்காம இருக்கிறார் இல்லையா? அதுக்கு நீங்க ஏன் புலம்புறீங்க? இது முரண்பாடான விஷயம் தானே. முன்னாடி உயிரோடு இருக்கும்போது உங்களுக்கு பதில் அளித்தார், இந்த வார்த்தையை பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த உடல்ல வந்து ஆத்மா இல்லை, அதனால அவரால் வந்து என்ன பதில் அளிக்க முடியல. இதுல ஏன் புலம்பணும்? புலம்ப தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நீங்க எப்பவுமே பார்த்துட்டு இருந்த உடம்பு தான் உங்க முன்னாடி இருக்குது, இப்போ ஏன் புலம்புறீங்க? ஆத்மாவை நம்ம யாராவது பார்த்துருக்குமா? இந்த சரீரத்துல இருக்கும்போது யாருக்காவது நம்ம ஆத்மாவை பார்த்துருக்குமாவா, மற்றவங்க ஆத்மாவை பார்த்துருக்கோமா? அந்த உடலை விட்டு பிரிந்த ஆத்மாவையாவது பார்த்துருக்கோமா? சொல்லுங்க யாராவது. எஸ்னோ? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபுஜி. இல்லையா? அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் புலம்புறீங்க? நீங்க பார்த்த உடம்பு தான் முன்னாடியே இருக்குல்ல, புலம்பாதீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. யமராஜா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பையன் வடிவில் வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கார். ஓகேவா? ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருந்தா இது மிருகத்தனமானது. எஸ்தாம் புத்திஹி குணப்பே த்ரீ தாத்துக்கே சாயேவ கோ கராத். ஓகேவா? ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஒரு மனுஷன், சாதாரண மனுஷன் கூட புரிஞ்சுப்பான். ஒருத்தன் இறந்து போயிட்ட பிறகு அவர் போயிட்டாருன்ற கான்செப்ட் அவனுக்கு புரியும் இல்லையா? இறந்து போயிட்டாரு, அவர் போயிட்டாருப்பான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, புலம்புவாங்க. ஏன்னா அவன் அங்க இருக்கக்கூடிய உடம்ப பார்த்துட்டு சொல்றான்
இல்லையா? அதுதான் வந்து பகவத்கீதையில என்ன சொல்றாரு பாருங்க, தேகினோ யஸ்மின் யதா தேகே. ஓகேவா? உடலின் உரிமையாளரான ஆன்மா உள்ளே இருக்கிறது. மரணத்திற்கு பிற நாசி நாசிக்குள் இருக்கும் சுவாசம் நின்றவுடன் கேட்டு பதிலளித்த வந்த உடலுக்கு இருந்த நபர் இப்போது போய்விட்டார் என்பதை அவர் புரிஞ்சுக்கிறார். அவர்கிட்ட இருக்கக்கூடிய உயிர் மூச்சு போயிடுச்சுப்பா, அதனால அவர் இறந்து போயிட்டாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான் இல்லையா? இது சாதாரணமா இருக்க உங்களுக்கே புரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, ஸோ அதனால அவனுக்கு என்ன தெரியுது, இந்த ஆத்மா வேற உடல் வேறன்றத ஒரு சாதாரண மனிதனுக்கே, சாமானிய மனிதனுக்கே புரியுது. நீங்க ராணிகளா இருக்கீங்க, உங்களுக்கு புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். ஓகேவா? ஸோ இதுதான் உண்மை. ஓகே, அவர் உயிரோடு இருந்ததுனால நீங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருந்தார். இப்போ அந்த ஆத்மா இல்லை, போயிடுச்சு. அதனால நீங்க என்னைக்கும் வந்து இப்போ வந்து கவலைப்பட தேவையில்லை, புலம்ப வேண்டிய அவசியம் என்னன்னு அவரையே கேள்வி கேட்குறாங்க. ஓகேங்களா? ரேவதி மாதாஜி இந்த ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் வாசிக்குவாமா? ஹரே வாசிங்க கிருஷ்ண. மாதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு 45. ந ஸ்ரோதா நானுவத்தாய் முக்கியோ வை அத்திர மகானசு எஸ் டிவி இகேந்திரியவான் ஆத்மா சசான்ய பிராண தேகயோக. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. இங்க பாத்தீங்கன்னா உடல்ல வந்து எது ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள்னு பாத்தீங்கன்னா உடல் காற்று. அந்த உயிர் காற்று இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ட். அந்த உடல் உயிர் காற்றுக்கு வந்து அது கேட்பவரும் இல்லை, பேசுபவரும் அல்ல. ஓகேவா? அந்த உயிர் காற்றை தாண்டி இன்னும் எது பெருசுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மா. ஓகேவா? ஆத்மாவால எல்லாமே செய்ய முடியும் இல்லையா? அது கூட யார் இருக்காரு? பரமாத்மா இருக்காரு. பரமாத்மா இருந்து அதை வந்து வழி நடத்துறாரு. அது வந்து என்ன செய்யணுமோ அதை வந்து கைட் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்லியிருக்காரு. ஸோ இந்த உயிர் சக்தியை விட உயர்ந்தது வந்து ஆத்மா. ஆத்மா கூட யார் இருக்காரு? பரமாத்மா. ஆத்மாவோட உயர்ந்தது பரமாத்மா. பரமாத்மா தான் வந்து இங்க வழி நடத்துறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுக்கு வந்து பிரபுபத பகவத்கீதையிலேருந்து ஒரு கோட்பாடு சொல்றாரு. சர்வசிய சாகம் ரிதி சன்னி விஷ்டு மத்த ஸ்மிருதிர் ஞானம் அபோகனம் ச. அதாவது உனக்கு வந்து நான் நினைவாற்றலா இருக்கேன், மறதியா இருக்கேன், அறிவும் ஞானமாவும் நான் தான் இருக்கிறேன் எல்லாமே. ஓகேவா? ஸோ நீ இந்த ஆத்மான்றதை நீங்க புரிஞ்சுக்கோ. தேகினோ எஸ்மின் யதா தேகே. இந்த தேகம் இருக்குது இல்ல, மாற்றங்களுக்கு உட்பட்டது, இது மறையக்கூடியது, அதை நீ புரிஞ்சுக்கோன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மா கூட சேர்ந்து இணைஞ்சு செயல் செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஒருத்தன் ஏத்துக்கிட்டான்னா நமக்கு என்ன கிடைக்குது? விடுதலை கிடைக்குது. விடுதலை காட்டக்கூடியவர் வந்து தான் பரமாத்மா. ஓகேவா? பட் அவரோட சேர்ந்து செய்யாம தான் சுய இச்சையோட செஞ்சுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு என்ன ஆகுது? பந்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இந்த தனிப்பட்ட ஆத்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்திரியங்கள் இருக்கு. ஓகேவா? இந்திரியங்களை வச்சுட்டு புலன்களை வச்சுட்டு அதனால தனிப்பட்ட இச்சையா செஞ்சுக்க முடியும். பட் இருந்தாலும் அவன் வந்து உண்மையில் உரிமையாளர் அல்ல. யார் உரிமையாளர்? பரமாத்மா தான் உரிமையாளர். அதனாலதான் இந்த புலன்கள் வச்சிருந்தா கூட, என் கையில கண்ணு காது மூக்கு இருக்குப்பான்னு கூட, அதுக்கு யார் மாஸ்டர்? அந்த புலன்களை கண்ட்ரோல் படுத்துவர் வந்து நம்ம பகவான். அவருக்கு அதனாலதான் பேர் என்ன? ரிஷிகேஷா இல்லையா? ஸோ அவர் வந்து என்ன சொல்றார்? திருப்பி திருப்பி எல்லா ஆத்மா கிட்டும் என்கிட்ட வந்து சரணடைப்பா, மகிழ்ச்சியா இருக்கலான்னு அறிவுறுத்துறார். ஓகே, சர்வதர்மான் பரித்தெஜ்ய மாமேகம் சரணம் விரஜ. ஓகேவா? ஸோ இப்படி வந்து அவர் பேச்சை கேட்டு அவருடைய ஆன்மீக ராஜ்யத்துக்கு போகலாம். ஓகேவா? அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம இங்கே தான் மறுபடியும் மறுபடியும் பிறக்கணும். ஸோ முடிவா என்னோட கன்க்ளூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனிப்பட்ட ஆத்மா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கிட்ட வந்து தேவையான உடம்பு, புலன்கள், உயிர் சக்தி, காற்று எல்லாமே அது உடம்புக்குள்ள இருக்கு. அதே உடம்புக்குள்ள தான் பரமாத்மாவும் வசிக்கிறார். ஓகே, அவர் தான் வந்து அதுக்கு தேவையான வசதி எல்லாத்தையும் கொடுக்குறார். ஓகேவா? ஸோ நம்ம சந்தோஷமா வாழணும்னு அவர் சொல்ற பேச்சை கேட்கணும் இல்லைங்களா? 46 ஸ்லோகம் யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கவா? பூதேந்திரிய மனோலிங்கம் தேகான் मनोलिंगन देहान उच्चवन विभू भजति उत्सर्जति है अनयस तक्का भी स्वीन तेजसा. हरे कृष्णा.
ஹரே கிருஷ்ணா. ஸோ நமக்கு தெரியும் இந்த உடல் வந்து 5 ஜட பொருட்களால் ஆனது. அப்புறம் நம்ம புலன்களை வச்சு பார்த்தீங்கன்னா 5 ஞானேந்திரியங்கள், 5 கர்மேந்திரியங்கள் இருக்கு. அதனோட சேர்ந்து மனம் இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து இந்த ஸ்தூல சூட்சும உடம்பு பகுதிகள் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. உயிர்வாழிக வந்து பார்த்தீங்கன்னா தனது உயர்ந்த இல்லை தாழ்ந்த ஜட உடல்களுடன் தொடர்பு கொள்ளுது. நம்ம பராசக்தி அபராசக்தின்னு பகவத்கீதையில படிச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து தாழ்ந்த ஜட சக்தி. உயர்ந்தது வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு சம்பந்தப்பட்டது. ஓகே. ஸோ அவன் வந்து பாத்தீங்கன்னா அவனது தனிப்பட்ட வலிமையால் அவற்றை கைவிடுகிறான். ஓகேவா. இந்த வலிமையை ஒரு உயிரினம் பல்வேறு வகையான உடல்களை கொண்டிருக்கு தனிப்பட்ட சக்தியால் உணர முடியும். அது என்ன பண்றான், அவனால புரிஞ்சுக்க முடியுது இல்லையா. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவன் லைஃப்பை எடுத்துட்டு போகலாம். அதுதான் வந்து இங்க அழகா சொல்றாரு. இந்த கட்டுண்ட ஆத்மாக்கு என்ன பிரச்சனைன்னா இந்த ஞானம் இருக்கு, எதை பத்தி, ஆத்மாவை பத்தி ஞாபகம் இருக்கு. பட் அவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த உடல் சரீரம் கொடுத்துருக்காங்களா, அதனை வந்து முழுமையா பயன்படுத்திக்கணும். எதுக்கு, பக்திக்கு அவன் பக்திக்கு வந்து பயன்படுத்திக்கணும். அப்போ அவன் கிட்ட வந்து உயர்ந்த புத்திசாலியம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், ஸ்வேன தேஜஸா, அந்த புக்தி சரியான மூலம் அதுக்கு யார் வேணும், ஒரு ஆன்மீக குரு வேணும். அவர் மூலியமா இந்த உயர்ந்த ஞானத்தை வச்சுட்டு போயிருந்தா அவன் கடவுள்கிட்ட போய் சேருவான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா. இல்ல என்னால அதெல்லாம் வேணாப்பா, நான் வந்து மறுபடியும் பிறக்கிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், அந்த மாதிரி நினைச்சான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து அவனுடைய அறியாமையிலே இருளிலே இருக்கிறான் அப்படின்னு சொல்றார். அவன் மறுபடியும் இந்த ஜட உலகின் இருளில் தன்னை வைத்துக்க விரும்பினால் அவன் இஷ்ட போல செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதுக்குதான் வந்து மறுபடியும் வந்து பிரபுபாதா வந்து ஒரு ஸ்லோகம் சொல்றார். அதாவது யாரை வழிபடுறானோ அந்த லோகத்துக்கு போவான். அதாவது பித்திருக்களை வழிபட்ட பித்ரு லோகத்துக்கு, பேய்களை வழிபட்ட அந்த பூத லோகத்துக்கு போறான். அது மாதிரி ஒவ்வொருத்தருடைய யாரு வழிபடுறனோ அவனுடைய லோகத்துக்கு போறான். என்னை வழிபடவும் என் பக்தி என் லோகத்துக்கு வரா அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றார். அப்புறம் இந்த மனித உடல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மதிப்பு மிக்கதான். அவ்வளவு அளவுக்கு வேல்யூபிளா இந்த மனித உடல். ஓகே. ஸோ நம்ம வந்து பெஸ்டா இதை வந்து யூஸ் பண்ணிக்கணும். எதுக்கு, மேல் லோகத்துக்கு போறதுக்கு இல்லையா, கடவுளுடைய திரும்பி வராத லோகத்துக்கு போறதுக்கு யூஸ் பண்ணிக்கணும். ஓகேவா. ஏன்னா அவரே ஞானத்தை கொடுக்குறார். மத்த ஸ்மிருதிர் ஞானம் அபோகனம் ச, அந்த நினைவு, அறிவு, மறதி எல்லாமே என்கிட்ட இருந்துதான்ப்பா வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. ஸோ இதுல இருந்து விடுதலை பண்ணணும். ஒருத்தன் பிறப்பு மறுபடியும் மீண்டும் மீண்டும் பிறக்கணும், விடுதலை பெறணும்னா பகவானுடைய பக்தி தொண்டுல வந்து ஈடுபடுத்திக்கணும். தன்னை அவர்கிட்ட வந்து சரணாகதியை அடைஞ்சுக்கணும். அப்ப வந்து என்ன ஆகுது, திரும்பி வரமாட்டான். ஓகேவா. அதே ஒரு முட்டாளா இருந்தா அவன் இருட்டுக்குள்ள தன்னை வச்சிப்பான்னு சொல்லிட்டு பிரபுபாதா இங்க மென்ஷன் பண்றார். நெக்ஸ்ட் யாராவது படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாவல் லிங்கன் விதோகை ஆத்மா தவத்கூர்ம நிபந்தனம் ததோ விரயக கிளேஷோ மாயாக யோகோ நிவர்த்ததே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப எப்போ இந்த ஆத்மா இருக்குல்ல, இந்த மனம் புத்தி பொய் அகங்காரம்னால கவரப்பட்டு இருக்குதோ, அவன் வந்து இன்னும் வந்து என்ன பண்ணியிருக்கான், பலன் நோக்கு செயல்களை செஞ்சிட்டு இருக்கான். அப்ப வந்து என்ன உணர முடியாது, அவனால ஆத்மாவை உணரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. ஸோ அதுக்குதான் வந்து அவன் மறுபடியும் பிறக்கிறான். மறுபிறவின்றது அவனுக்கு இருக்கு. அவன் புத்திக்கு ஏத்த மாதிரி ஜட நிலை வந்து எடுக்கிறான். சோ இந்த 3 இத்தையும் வந்து அவன் புரிஞ்சுக்கணும். எப்படி புரிஞ்சுக்கணும், அவன் டைம் ஆஃப் டெத், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்டு, நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அட் த டைம் ஆஃப் டெத் therefore the position of the mind becomes a cause for the next body. நம்ம ஏற்கனவே ஆரம்பத்துல படிச்ச இன்னைக்கு ஆரம்ப ஸ்லோகத்துல கடவுள் வந்து பொறுப்பல்ல நம்ம எடுக்கிற உடம்புக்குன்னு சொல்லிட்டு, யார் பொறுப்பு, இந்த மனசோட நிலை, இந்த மைண்ட் திங்க் பண்ணுது இல்லையா, அதனோட நிலை தான் காரணம் நம்ம அடுத்த ஜென்மத்துல என்னவா பிறக்கிறோம்னு சொல்லிட்டு. ஓகேவா. எம் வாபி ஸ்மரன் பாவம் தியாஜ்யத்தே அந்தே கலைவரம். ஸோ அவன் மனசு இறக்கும் தருவாயில் என்னத்தை நினைக்கிறானோ அதுவா ஆகிறான். இதுக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உதாரணம் இருக்கு இல்லையா. மகாராஜா பரதர் மானா நினைச்சாரு, அடுத்த ஜென்மத்துல மானா பிறந்தாரு, தன் தவற உணர்ந்தாரு, அடுத்த ஜென்மத்துல ஜடபரதரா பிறந்தாரு. ஸோ கடவுளுடைய திருநாட்டை அடைந்தார் இல்லையா. ஸோ இப்போ இது புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. ஸோ இந்த மனசு வந்து ரொம்ப ரெசிஸ்ட் பண்ணும். ஓகே. நம்மளை வந்து விடாது, எதையோ ஒன்று ஆக்குப்பை பண்ணி வச்சுக்கோம். ஓகே. பட் நம்ம கடவுளுடைய மனசை சேவையில இந்த மனசை ஈடுபடுத்தணும்ன்றதை நம்ம வற்புறுத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வேதங்கள்ல சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லையா? ஸோ அதான் வந்து கடவுள் என்ன சொல்றாங்க, சவை மன கிருஷ்ண பாதார விந்தகோ. ஸோ கடவுளுடைய தாமரை திருவடியில நம்ம மனசை வந்து லயிக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? அது ஈடுபடும் போது என்ன ஆகுது, நமக்கு வந்து சுத்திகரிப்பு ஆகுது. ஓகே, புத்தி வந்து சுத்திகரிப்பு ஆகுது. அப்ப பரமாத்மாவிட வந்து அது கிட்ட போகுது. ததாமி புத்தி யோகம் தம். ஓகேவா? ஸோ அப்படி பண்ண பண்ண என்ன ஆகுது, ப்ரோக்ரஸ், அது வந்து முன்னேறுது. அதுக்கு வந்து முக்தி கிடைக்குது. ஓகேவா? ஸோ பலநோக்கு செயல்கள் இருந்து தன்னை விடுவிச்சுக்குது. எந்த பலநோக்கு செயல்கள் மேல பற்றுதல் இருக்காது. ஏன்னா பரமாத்மாவை தெரிஞ்சிச்சு இல்லையா, அதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ ஆனா இந்த ஜீவாத்மாக்குள்ளே வந்து பரமாத்மா உட்காந்துட்டு இருக்காரு. இனி என்னெல்லாம் சாப்பிடுறியோ சாப்பிடு. நம்ம அந்த பிக்சர் இருக்கும் இல்லைங்களா, ஒரு மரக்கிளையில வந்து பறவை சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதை வந்து பரமாத்மா விட்னஸ் பண்ணிட்டு இருப்பார். ஒரு பறவை சாப்பிடும், இன்னொரு பறவை சாப்பிடாம அமைதியா இருக்கும். அது நம்ம என்னென்னலாம் செய்யறோமோ அதை வந்து விட்னஸ் பண்ணியிருக்காரு. ஓகேவா? அது சாட்சியா இருக்குது நமக்கு. ஓகே, அடுத்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. விததா வினிவேஷோ யா தாத் புனேஷார்த்ததத்வச யதா மனோரதக ஸ்வப்னக சர்வம் ஜெயந்திரியகாம் மஷா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த நம்ம வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா இன்பம் துன்பம் ரெண்டு விஷயங்கள் நடக்குது. இது எதனால? இந்த ஜட குணங்களால தான் இது ரெண்டும் நடக்குது. இப்போ ஒரு மனுஷன் என்ன பண்ணிட்டு இருக்கான், அவன் நினைச்ச மாதிரி எங்கெங்கயோ போயிட்டு திரிஞ்சிட்டு வரான். ஓகேவா? அவனுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல ஒரு அழகான பெண்ணோட தான் மகிழ்வதா பாக்குறான். எழுந்து பார்த்தா அது என்ன ஆகுது, அது ஒரு பொய்யான கனவு. இது மாதிரிதான் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நான் தான் சந்தோஷமா இருக்கேன், நான் தான் துக்கப்படுறேன், என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்க யாரும் இல்லை, நான் வந்து சுகப்படுற மாதிரி யாரும் இல்லைன்னு நினைக்கிறோம். அது வந்து பொய். அது எதனோட சம்மந்தப்பட்டது, இந்த ஜட இயற்கையோட சம்மந்தப்பட்டது. எப்படி அந்த சந்தோஷமும் துக்கமும் இங்க பிரபுபாதை எது கம்பேர் பண்றாருன்னு, கனவு மாதிரி, ஒரு பொய்யான கனவு. அந்த பொய்யான கனவுல பார்த்தது எல்லாம் நிஜமா ஆகுறது இல்லை தானே, எழுந்து பார்த்தா நம்மளாதான் இருக்கோம். அது மாதிரிதான் இதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஓகே, இதுக்கு வந்து சில வேர்ட்ஸை வந்து இங்க இன்சிஸ்ட் பண்றாரு. சுகம், இந்த இது பாருங்க, பகவத்கீதையில வந்து இந்த ஜட கருத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு மகிழ்ச்சியை பற்றி பேசுது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, சுகம் அந்தியாதிகம் எத்தத் புத்தி கிரகாயம் அதீந்திரியம். ஓகேங்களா? அதீந்திரியன்ற வார்த்தைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, புலன்கள் வந்து ஆழ்நிலை புலன்கள், அதாவது திவ்யமான புலன்கள், ஆன்மீகமான புலன்கள் தான் வந்து அதீந்திரியம். ஓகேவா? இந்த ஜட மாசுகள்ல இருந்து நம்ம புலன்கள் விடுபட்டுச்சுன்னா அதே புலன்களை வந்து நம்ம என்ன சொல்றோம், அதேந்திரியம். இந்த கண்கள் டிவி பார்க்காம யூடியூப் எதுவும் பார்க்காம கடவுளுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாத்திரம் பார்க்குதுன்னா அது அதேந்திரியம். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்ணோம், இந்த புலன்களை ரிஷிகேஷரான அவருடைய சேவையில ஈடுபடுத்தணும். அப்போதான் ஒருத்தனால கண்டிப்பா வந்து இன்பத்தை வந்து அடைய முடியும். இல்லைன்னா வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான், தன்னோட கற்பனை மூலமா வந்துதான் எல்லாத்தையும் வந்து இன்பம் துன்பம் எல்லாத்தையும் நினைச்சிட்டு இருக்கான் இல்லையா? அது தேவையில்லை, அது உண்மையும் அல்ல, அவனுடைய மனசாலதான் அதெல்லாம் நடக்குதுன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? அதே வந்து நீ ரிஷிகேஷனை நினைச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோயேன், பேரின்பத்தை வந்து அடையலான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, அதுக்கு அடுத்த பத்தியில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு வார்த்தை சொல்றாரு. வேதங்கள்ல இருந்து என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, அபாம சோமம் அமிர்த அபூம அப்சரோபீர் விகாரம. இந்த வேதங்கள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தன் வந்து புண்ணியம் எல்லாம் சேகரிப்பான். எதுக்கு சேகரிப்பான்னு பாத்தீங்கன்னா, சொர்க்கத்துக்கு போனோம். அங்க சொர்க்கத்துக்கு போனா என்ன கிடைக்கும், ரெண்டு விஷயங்கள் கிடைக்கும். ஒண்ணு மது, மாது. ஸோ அங்க வந்து குடிச்சிட்டு நல்ல பெண்களோட, அழகிய பெண்களோட சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் நினைக்கிறான் இல்லையா? அந்த சோம ரசத்தை குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு ஏதாவது ஒரு வேல்யூ இருக்கா? அதுக்கு எந்த வேல்யூ இல்லை. உன் புண்ணியம் எல்லாம் கழிஞ்ச பிறகு என்ன பண்ணணும், தப்புன்னு வந்து கீழே விழுவேன் இல்ல. அதுல என்ன லாபம் இருக்கு உனக்கு? ஒண்ணுமே லாபம் இல்லை. அது அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தற்காலிகமானதுதான், பர்மனன்ட்டும் இல்லை இல்லையா? அதுக்கு நீ ஏன் அவ்வளோ எஃபர்ட் எடுத்து நீ பண்ணிட்டு இருக்கிற இல்லையா? ஓகே, ஸோ அதனால பலநோக்கு செயல்கள் அல்லது தேவர்களை வழிபடுவதன் மூலம் ஒருத்தனுக்கு வந்து என்ன கிடைக்குது, புலன் இன்பம் கிடைக்குது, உயர் கிரக அமைப்புக்கு மேல போறான் இல்லையா? ஸோ அது எல்லாமே வந்து என்ன, அழியக்கூடியது. ஓகேவா? நித்தியமானதல்ல. நம்ம அதை நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஓகே. ஒருத்தன் எப்படி இந்த சந்தோஷத்தை எதுக்கு பிரபுபாதாவோ ஒப்பிட்டு சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, எப்படி கனவுல ஒரு அழகிய பெண்ணை வந்து ஒருத்தன் வந்து கட்டி அணைச்சிக்கிறானோ, அப்ப அங்க இருக்கக்கூடிய இன்பம் வந்து பாத்தீங்கன்னா சிறிது நேரம் அது வேணா அப்ப வந்து மகிழ்ச்சியா தெரியும். ஆனா அது உண்மையில் தவறான அடிப்படை கொள்கையே தவறானதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஓகேவா? ஸோ இந்த உலகத்துல இன்பம் துன்பம் ரெண்டுமே இருக்கு. அது எல்லாம் வந்து என்ன, நம்மளோட மனக்கற்பனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஸோ இந்த உலகத்துல வந்து இன்பம் துன்பம்ன்றது என்ன எதுவுமே இல்லை, நம்மளாதான் நினைச்சுக்கிறோம். நமக்கு இஷ்டம் இருந்தா அது நல்லது, கஷ்டமா இருந்தா அது கஷ்டம்னு நினைச்சுக்கிறோம். ஸோ இந்த மனசு தான் வந்து நம்மளை பக்குவப்படுத்திக்கணும், கடவுள் மேல நோக்கி பார்க்கறதுக்கு பக்குவப்படுத்திட்டு இந்த எண்ணங்கள்ல இருந்து நம்ம வெளியே வரலாம். ஸோ அந்த மனசை வந்து நம்ம மாத்திக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த மனசால தான் நம்ம நிறைய என்டாங்கிள் ஆகி லைஃப்ல வந்து கஷ்டப்படுறோம். ஸோ எப்படி அர்ஜுனனே சொன்னார் இல்லையா, மனசுன்றத கஷ்டம் கண்ட்ரோல் பண்றது, காற்றை வேணா கண்ட்ரோல் பண்றேன்னு சொன்னார். இருந்தாலும் கிருஷ்ணர் என்ன சொன்னாரு, பயிற்சி அபியாசேன, அந்த பயிற்சி மூலமா நம்ம நாமஸ்மரணம் நல்லா பண்ணணும், பகவத்கீதை பாகவதம் படிக்கணும் இல்லைங்களா. அது மாதிரி பண்ணிட்டு வந்தா நமக்கு நல்லது நடக்கும், ஆன்மீக பயிற்சியில வந்து முன்னேறும் இல்லைங்களா. ஸோ நம்ம இங்க முடிச்சுக்கலாம் மாதாஜிஸ். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்பியச்ச கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதக்கு ஜெய். நிதாய் கௌரவ் பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா அனைவருக்கும். ஹரே கிருஷ்ணம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணம். ஹரே கிருஷ்ணா. திரும்ப இங்க கரண்ட் இல்ல மாத்தது.